TDI engine. இது வந்து Volkswagenோட டீசல் என்ஜின். இந்த டீசல் என்ஜினை தான் இவங்க வந்து TDI engine குறிப்பிடுறாங்க. இந்த TDI அப்படிங்கிறதுக்கு விரிவாக்கம் என்னன்னா டர்போசார்ஜ் டைரக்ட் இன்ஜெக்ஷன். இந்த TDI என்ஜினை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 2 டெக்னாலஜியை வந்து கம்பைன் பண்ணியிருக்காங்க. டர்போசார்ஜர் அப்புறம் காமன் ரெயில் டைரக்ட் இன்ஜெக்ஷன். இந்த இன்ஜினோட நேமில் வந்து டைரக்ட் இன்ஜெக்ஷன் ஒரு வேர்டு வந்து குறிப்பிடுறாங்க. ஏன் வந்து டைரக்ட் இன்ஜெக்ஷன் சொல்கிறாங்கன்னா இந்த இன்ஜினுக்கு முன்னாடி வந்து டர்போசார்ஜ் டீசல் இன்ஜின் எல்லாமே வந்து இன்டைரக்ட் இன்ஜெக்ஷன் முறையை வந்து யூஸ் பண்ணாங்க. டைரக்ட் இன்ஜெக்ஷன்னா என்னன்னா உங்களுக்கு 2 கம்பஷன் சேம்பர் இருக்கும். ஒரு ப்ரீ கம்பஷன் சேம்பர் இருக்கும், அப்புறம் மெயின் கம்பஷன் சேம்பர் இருக்கும். டீசல் வந்து ப்ரீ கம்பஷன் சேம்பரில் தான் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. இது TDI இன்ஜினில் தான் டைரக்ட் இன்ஜெக்ஷன் முறையை வந்து டர்போசார்ஜ் இன்ஜினில் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இந்த இன்ஜினை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு டர்போசார்ஜர் இருக்கும், அதுக்கப்புறம் காமன் ரெயில் டைரக்ட் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் இருக்கும். TDI இன்ஜினில் வந்து டர்போசார்ஜர் மற்றும் காமன் ரெயில் டைரக்ட் இன்ஜெக்ஷன் இருக்கிறதுனால இந்த இன்ஜினோட பவர் அவுட்புட்டும் அதிகமாக இருக்கும். அதே போல் எக்கனாமியும் இந்த இன்ஜினை பொறுத்தவரைக்கும் நல்லா இருக்கும்.